ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா, வெல்கம் பேக் டு அவர் சேனல். என்ன நண்பா, வீடியோ குவாலிட்டி சரியில்லையா? இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ குவாலிட்டி நல்லா தரேன். இப்போ பார்க்குறீங்களா? 5 4 3 2 1. என்ன நண்பா, வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது, ஸ்டுடியோ எப்படி இருக்குது? புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் ஸ்டுடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். லைட்டிங் செட்டப்லாம் கிட்டத்தட்ட 500 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் செட்டப் வேறு லெவலாக பண்ணியிருக்கேன். இதோட வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. இன்றைக்கான வீடியோ என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கான கண்டென்ட் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்ப்ளெண்டர் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த வீடியோ காப்பிரைட் கிளைம் வந்ததுனால போன வாரமே அப்லோட் பண்ண வேண்டியது, ஆனால் இப்போ அப்லோட் பண்ணுறேன். அந்த சூப்பர் ஸ்ப்ளெண்டரோட ஃபுல் மாடிஃபிகேஷன் ரிவ்யூ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா எப்பயும் போல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் எடுத்து வீட்டுக்காரங்களுக்கும் மாடியில் இருக்கவங்களுக்கும் கீழே இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? ஹே வி கோ. டூ ஸ்ட்ரோக் லெஜெண்ட்ஸ் பவர் ஆஃப் ஹா. I'm finally facing it all, fearless. ஸோ நண்பா, எப்பயும் போல வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் இப்போ வந்து பைக் வந்து அந்த பைக்கோட வீடியோ காமிச்சு உங்களுக்கு வந்து பேக் வாய்ஸ் கொடுக்க போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ருபீஸ் வந்து இதுக்கு வந்து செலவழிச்சிருக்காரு. அது என்னென்ன செலவழிச்சிருக்காரு, என்னென்ன மாடிஃபை பண்ணியிருக்காங்க ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மாடிஃபிகேஷன் பண்ண வண்டி யாராவது வச்சிருந்தீங்கன்னா 2 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி 4 ஸ்ட்ரோக்காக இருந்தாலும் சரி, யார் வச்சிருந்தாலும் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன். நான் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப்பில் வந்து இந்த குரூப்பில் வந்து ஃபாலோ பண்ணாங்க, போயிட்டு அந்த குரூப்பில் வந்து இன்னைக்கே ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா ஃபியூச்சரில் கூட அந்த குரூப்பில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுவேன். இப்போ மட்டும் இல்லை, ஃபியூச்சரில் கூட கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் தான் இது பண்ண போகிறேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ணுறத வாட்ஸ்அப்பில் வந்து இந்த குரூப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேகமாகவே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கங்க இன்னைக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் இருக்குது, 2 சேனல் இருக்குது. எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லி ஒரு சேனல், இன்னொரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். பேர் வைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கேன். 2 சேனலோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஐகான்லேயும் வீடியோட லிங்க் கொடுக்குறேன். போய் பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்து அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி அதையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நண்பா, போய் உடனே சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு வந்து பைக்கை காமிச்சிட்டு நான் உங்களுக்கு பேசுகிறேன், கண்டினியூ பண்ணுறேன். நண்பா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 மாடலு. எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்தாருங்கிறது தெரியல. பட் மாடிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வண்டியோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த வண்டியோட பெயிண்டிங்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பெயிண்டிங்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கரிங்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாரசன்ட் எல்லோ பெயிண்டிங்கு. இதுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா, பிளாக் பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் காஸ்ட் ஆகிருக்கு. ஃப்ளாரசன்ட் எல்லோ பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் வந்து ஆகிருக்கு. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸு. பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காரு. சூப்பராக இருக்குது நண்பா அவங்க பெயிண்டிங் ஒர்க். இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஹெட்லைட்டு தான் இந்த வண்டிக்கு ஒரு வேறு லெவலான ஒரு தோரணையான லுக் கொடுக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபெராரி ஸ்டிக்கர் தான் இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல லுக் கொடுக்குது. இந்த எல்இடி ப்ரொஜெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ் வந்து ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட அந்த ஃப்ரண்ட் லுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாரசன்ட் எல்லோ பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குது. நார்மலாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்ப்ளெண்டர் பைக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தளவுக்கு லுக் கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்காது. இவர் மாடிஃபிகேஷன் அந்தளவுக்கு பண்ணியிருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லுக்கே வேறு லெவலாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த இன்ஜின் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா 400 ருபீஸ் வந்து ஆயிருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டு அந்த பைக்கோட ஹேண்டில் பார் வந்து பார்த்திங்கன்னா 400 ருபீஸ் வந்து ஆயிருக்குது. இது மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலாக வந்து எந்த விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் உங்களால் ஃப்ரீயாக வந்து பைக் ஓட்டிகிட்டு போக முடியும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கரிங் ஒர்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 600 ருபீஸ் வந்து ஆயிருக்குது.
அதுக்கடுத்து அந்த ஃப்ரண்ட் பம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 450 ருபீஸ் வந்து ஆயிருக்குது. அதுக்கடுத்து இந்த பைக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைலன்சர் சேஞ்ச் பண்ணியிருந்தார். அந்த சைலன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 3000 ருபீஸ்க்கு வாங்கி சேஞ்ச் பண்ணியிருந்தார். பட் அது வந்து பார்த்தீங்கன்னா சம் ப்ராப்ளம்ஸ்னால இஷ்யூனால அதை வந்து எடுத்துட்டார். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மைலேஜ் ட்ராப் ஆகிருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதை எடுத்துகிட்டு நார்மல் சைலன்சர் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 55+ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் வந்து மைலேஜ் கொடுக்குது. அது போட்டிருக்கும் போது எனக்கு தெரிஞ்சு மேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 40 தான் கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். நண்பா எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சு, அந்த சைலன்சரை போட்டு எவ்வளோ மைலேஜ் கொடுத்துச்சுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க நண்பா. உங்கள் கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் பின் பண்ணி போட்டுடுறேன். இந்த ஃப்ரண்ட்டில் இருக்க சிங்கிள் பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் வந்துருக்குது. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்டைல் போட்டிருக்காரு, வேறு லெவலாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு வந்து டைல் வந்து போட்டிருக்காரு. இந்த டைல் வந்து பார்த்தீங்கன்னா NS 200 எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இவ்வளோதான் அந்த பைக்கோட காஸ்ட். மாம் இஸ் வெயிட்டிங் அட் ஹோம். வேறு லெவல் நண்பா. அதே மாதிரி நீங்கள் ஸ்பீடாக போகாமல் இருங்க. இவ்வளோதான் அந்த பைக்கோட டீட்டெயில்ஸ். நன்றி நண்பா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் நண்பா. என்ன நண்பா, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ருபீஸ் செலவழித்து இவ்வளோ மாடிஃபிகேஷன் வேறு லெவலாக பண்ணியிருக்காரு. இந்த வண்டியோட ஃபஸ்ட் லுக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்பாச்சி பைக் அளவுக்கு, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பாச்சி பைக் அளவுக்கு வந்து ஒரு வண்டியை மாற்றிட்டாரு. ஒரு சைலன்சர் வந்து ஃபிட் பண்ணியிருந்தார் முன்னாடி, அதுலேருந்து நெருப்பு வந்துச்சு. இந்த மாதிரி நெருப்பு வர சைலன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1-2 தான் இருக்குது. ஆனால் இதை போடுறது மூலமாக வரக்கூடிய பொல்யூஷன் ப்ராப்ளம், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் சுத்தமாக படுத்துரும். இப்போ சூப்பர் ஸ்ப்ளெண்டர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 50 தரும் மைலேஜ். இப்போ இதை போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் 30 மாறிடும். 20 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜ் குறையும். அதுக்கான காரணம் என்னங்கிறது நிறையா பேருக்கு தெரியும். அதுக்கான காரணம் என்னங்கிறதுக்கான தனியாக வீடியோ போடணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக வந்து நான் வீடியோ போடுறேன், மேட் பண்ணி போடுறேன். இந்த பைக்லேயே சரியான தோரணை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சைட் லுக்கில் பார்க்கும்போது வேறு லெவலாக ஒரு கஃபே ரேசர், கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஃபே ரேசர் பைக் மாதிரி தான் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த முதல்ல ஒரு சைலன்சர் மாற்றிருந்தாலும் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சைலன்சரோட பீட் வீடியோ அனுப்பிச்சிருக்காரு. அந்த வீடியோ நான் போடுறேன். முதல்ல அதை பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். ரெண்டு பீட்டில் எது நல்லா இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க நண்பா. இன்னொரு முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் இந்த வண்டியில் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்ன ஸ்டைல் போட்டிருக்காரு 600 ருபீஸ்க்கு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாரசன்ட் எல்லோ பெயிண்ட். எந்த வண்டியில் அடித்தாலும் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரசன்ட் எல்லோ பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டியில் அடித்தாலும் வேற லெவலாக சூப்பராக இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. ஸ்டிக்கரிங் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காரு. வேற லெவலாக இருக்குது. இந்த வண்டியில் பண்ணியிருக்க ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகாகவே இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஹெட்லைட் லேம்ப் இருக்கு பார்த்தீங்களா, அது நீங்கள் ஃப்ரண்ட் லைட் ஹெட்லைட் லேம்ப் ஃபோட்டோ போடுறேன் பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த மாதிரி ஹெட்லைட் லேம்ப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வண்டிக்கு தான் அமையும்னு சொல்லுவாங்க. இந்த வண்டிக்கு வேற லெவலாக அமைஞ்சிருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் நிறையா அவருக்கு அமைஞ்சு அவர் வந்து செஞ்சிருக்காரு. இதே மாதிரி உங்களால் மாடிஃபை பண்ண முடியுமா? கண்டிப்பாக பண்ண முடியும். மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து அவர் குரூப்பில் இருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த டவுட்டை வந்து அவர்கிட்ட ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே அவர்கிட்ட கேட்டு என்னென்ன பண்ணாருங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 2 முக்கியமான விஷயங்கள் நான் சொல்லணும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோ செட்டப் மாற்றினதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நான் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டேன். வேறு லெவலாக ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் தான் எடிட் பண்ணணும், ஃபோனில் எடிட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. லேப்டாப்பில் எடிட் பண்ணணும்னா அதுக்கு உண்டான ஹை ரேஞ்ச் லேப்டாப் வேணும். அப்படி இருந்து தான் எடிட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நம்மளோட கொடுக்குற கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும். நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் மூலமாக 1-2 விஷயங்களை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடியோ குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 1080p அதாவது 60 ஃப்ரேம்ஸில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் 4K வீடியோ தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 360 ஃப்ரேம்ஸ் 480 ஃப்ரேம்ஸில் தான் பார்ப்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 360 ஃப்ரேம்ஸ் இல்லை 480 தான் வந்து நீங்கள் வந்து வீடியோ பார்ப்பீங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி உடஞ்சு தான் தெரியும். மேக்ஸிமம் ஒரு 720p வச்சு பார்த்தீங்கன்னா தான், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வீடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா உடையாம தெரியும். மற்றபடி
உடஞ்சுதான் தெரியும். ஸோ நண்பா தயவு செஞ்சு வந்து மன்னிச்சுக்கோங்க. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1 இயருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல லேப்டாப் வாங்கிட்டு நான் ப்ரீமியர் ப்ரோல எடிட் பண்ணி நல்லா விதமாக வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போவே வீடியோ குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் எனக்கு சொல்லணும் வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நண்பா இந்த வீடியோ பிடிச்சா எப்பயும் போல லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்துடாதீங்க. மாடிஃபிகேஷன் பைக் நீங்கள் யாராவது வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் ரிவ்யூ பண்ணலாம். ரிவ்யூ பண்ண ஆசைப்படுறவங்க உங்களோட வாட்ஸ்அப் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க. அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போய் ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை வாட்ஸ்அப்பில் தனியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நெக்ஸ்ட் ஒரு தரமான வீடியோ மீட் பண்ணுறேன். டாடா பிபி டேக் கேர் ஃப்ரம் ஷேக் மைதீன் NS ரைடர். ஓகே நண்பா, பாய்.